Assalamu alaikum. Hello friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எம்மியான டேஸ்டியான ஷவர்மா எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வீட் சப்பாத்தி வச்சு இன்னைக்கு ஷவர்மா செய்ய போகிறோம். கபூஸ் எதுவும் ரெடி பண்ணாமல் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் வதக்கிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச ஆனியன், நம்ம பிரியாணி கட் பண்ண மாதிரி நீட்டாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. தின்னா ஆனியன், கேபேஜ், அப்புறம் கேரட் எல்லாமே நல்லா மெலிசாக கட் பண்ணி அதை மூணுத்தையும் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் சால்ட் மட்டும் ஆட் பண்ணி இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க ஓரளவுக்கு. சிக்கனை முன்னாடியே நம்ம நார்மலாக ஃப்ரை பண்ணுறதுக்கு எப்படி சிக்கன் மேரினேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சிக்கனை ஒரு பேனில் ஆயில் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணுற மாதிரி தான் அந்த சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு பொட்டேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளார ஆட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை 2 டைம்ஸ் டபுள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டபுள் ஃப்ரை பண்ணால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதை கட் பண்ணி வாஷ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சப்பாத்திக்கு டோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஈஸ்ட்டு போட்டு நீங்கள் டோ ரெடி பண்ணால் நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு சப்பாத்தி மாதிரியே இருக்காது. அந்த மாவெல்லாம் எடுத்து உருட்டிக்கோங்க. சப்பாத்தி உருட்டுற மாதிரி நார்மலாக மெலிசாவே நீங்கள் உருட்டிக்கலாம். உருட்டி அந்த சப்பாத்தி எல்லாத்தையும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. அந்த சப்பாத்தி எல்லாத்தையும் சுட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸ், அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த வெஜிடபிள்ஸ் இது எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணி அதில் மயனஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க முன்னாடியே. அது உங்களுக்கு எப்படின்னு தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். மயனஸ் ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த மயனஸ் மூணுத்தையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஷவர்மா ஸ்டஃபிங் இதுதான். இதுதான் ஷவர்மா உள்ளார நம்ம வைக்க போகிறோம். சப்பாத்தி உள்ளார இதை வச்சு ரோல் பண்ணால் அதுதான் ஷவர்மா. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நான் கேரட் அண்ட் குக்கும்பரை சும்மா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம உள்ளார சேர்த்துக்கலாம். இது உள்ளார வச்சு கொடுத்தா சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்ருவாங்க, ஹெல்த்தியும் கூட. இப்போது சப்பாத்திக்குள்ளார நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங், அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அப்புறம் அந்த கேரட் அண்ட் குக்கும்பரை வச்சு நம்ம ரோல் பண்ணுறோம். நீங்கள் கெஸ்ட்டுக்கு சர்வ் பண்ணுறதா இருந்தால் பட்டர் பேப்பர் வச்சு இதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இல்லை அலுமினியம் ஃபாயில் எது வேணாலும் வச்சு நீங்கள் ரோல் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலாம். நீங்கள் சாப்பிட்றது நீங்கள் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ.